ஒரு அழகான இரவு நேரம். அந்த இரவு நேரத்தில் ஒரு அழகான பஸ் பயணம். அப்படியே அந்த பஸ்ஸில் விண்டோ சைட் சீட் செம்மல்ல. அந்த விண்டோ சைட் சீட்லேருந்து வெளியே பார்க்கும்போது ஒரு அழகான நிலா. அந்த நிலாக்கடியில் சின்ன சின்ன க்ளோத்ஸ். அப்படியே அந்த பஸ் மூவ் ஆகி போகும்போது இதமான காற்று. அப்புறம் நமக்கு மனசுக்கு பிடிச்ச சாங்கை ஹெட்ஃபோனில் கேட்டுட்டு என் மனசு அந்த நிலாவை பார்த்து என்னை காணவே வந்தாயோ அப்படின்னு கேட்க தோணுது.